பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது காதில் வரக்கூடிய இரைச்சல் சவுண்டை பற்றி நம்ம பார்க்கலாம். இது சின்ன பசங்களுக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை. இதுக்கு என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, காமனாக மிஷின் தான் வைக்கணும். இவங்களுக்கு காதில் அந்த செவி படலம் கிழிஞ்சிடுச்சு, அதனால் அவங்களுக்கு குவாலிட்டியாக அந்த சவுண்டு வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது மிஷின் தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க தள்ளப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் வைக்காமல் ஈஸியாகவே கிளியர் பண்ணுறதுக்கான விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றவங்க இந்த டிப்ஸை பார்த்துக்குங்க. கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கான மெடிசனை நம்ம ப்ரொவைட் பண்ணலாம். ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த காது சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க நோட் பண்ணிக்கோங்க. அஸ்வகந்தா, நீர்முள்ளி, தண்ணீர் விட்டான், சிறுநெருஞ்சில், சித்தரத்தை, வால்மிளகு இது எல்லாமே சம அளவு எடுத்துக்கணும். சம அளவு எடுத்து அது சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி 100 ml சுடு தண்ணியில் இது எல்லாமே மிக்ஸ் பண்ண அந்த கலவை பவுட்ரை ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் ஒரு வாட்டி ஈவினிங் ஒரு வாட்டி சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய அனைத்து காது இரைச்சல், காதில் குத்துறது, காதில் எப்பவுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, எல்லாமே கிளியர் ஆகும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் இருக்கவங்க மட்டும் எனக்கு அவங்க ரிப்போர்ட் ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு கூப்பிடுங்க. அதுக்கான முழு தகவலையும் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் காதில் அப்பப்போ இந்த பட்ஸ் போடுறது, ஏதாவது எடுத்து நோண்டுறது, இந்த மாதிரி விஷயத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த லேயர் ரொம்ப ஸ்லிம்மான லேயராக இருக்கும். நீங்கள் பட்ஸ் போடுறேன் அப்படின்னு எதாவது பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா, அந்த லேயரில் தெரியாமல் பட்டால் கூட அந்த காதில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு படலம் ஈஸியாக கிழிஞ்சிடும். ஸோ அதை பண்ணிக்கோங்க. சில பேர் நினைப்பாங்க காதில் எனக்கு வேக்ஸ் வருது, நான் எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு. ஒரு ஜஸ்ட்டு ஒரு 4 சொட்டு கோகோனட் ஆயில் அங்கே போட்டிங்கனாலே வேக்ஸ் ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். நீங்கள் துணியை விரலில் பண்ணி ஜஸ்ட் இப்படி பண்ணிங்கன்னா கூட அந்த வேக்ஸ் கிளியர் ஆகிடும். காதில் வேக்ஸ் ஜாஸ்தியாக ஃபார்ம் ஆனாலாம் இந்த காதில் இரைச்சல் பிரச்சனைலாம் வராது. அந்த படலம் அங்கே கிழியறதுனால மட்டும்தான் அந்த இஷ்யூ ஆகும். ஸோ இப்படி தெளிவாக ஈஸியாகவே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் சொன்ன ஹெர்பல்ஸ்லாம் எங்கே கிடைக்கும்னாக்கா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் அந்த ஹெர்பல்ஸ்லாம் கிடைக்கும். எல்லாமே ஒரு 50 கிராம் வாங்கிக்கங்க. வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு டெய்லி எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒரு ரிசல்ட் ஒரு மாதத்துலேயும் உங்களுக்கு நல்ல பெட்டர் ரிசல்ட்டு ஃபார்ம் ஆகும். இதுக்கு பத்தியெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு அப்ளை பண்ணால் போதும். வணக்கம்.